அடிக்கடி சளி பிடிச்சிக்குது. மழைக்காலம் பனிக்காலம் வந்துருச்சுன்னா உடனே சளி இருமல் பிரச்சனை வந்துடும். சில்லுன்னு எதுவுமே சாப்பிட முடியாது. இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க அதை சரி பண்ணிக்கிறதுக்கு 3 வகையான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு துளசி இலைகள். காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 5 துளசி இலைகள் எடுத்து நல்லா மென்று சாப்பிட்லாம். இல்லைனா துளசி இலைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் கஷாயமாகவும் எடுத்துகிட்டே வரலாம். இதுக்கு இருக்கக்கூடிய ஆன்டிவைரல் ஆன்டிபாக்டீரியல் ஆக்டிவிட்டி சளி இருமல் பிரச்சனையை நல்லாவே சரி பண்ணும். செகண்ட் வந்துட்டு ஆடாத்தொடை இலைகள் எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கஷாயம் எடுத்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ரெகுலராக குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சளி இருமல் பிரச்சனை நல்லாவே சரியாகும். நெஞ்சு சளி பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளாக சளி இருக்குது அப்படின்னாலும் அதை வெளில எடுத்துகிட்டு வரக்கூடிய தன்மை இந்த ஆடாத்தொடைக்கு நிறையவே இருக்குது. மூன்றாவது திரிக்கடுகு சூரணம். சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த 3ம் சேர்ந்த இந்த திரிக்கடுகு சூரணம் 1 டீஸ்பூன் காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டதுக்கப்புறம் தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னாலும் சளி இருமல் பிரச்சனை நல்லாவே சரியாகும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.